இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. வெண்ணிலா, வெண்ணிலா, இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா? நான் பண்ணது தப்பு தான். ஆனா அந்த சிச்சுவேஷன்ல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம நான் அப்படி பேசிட்டேன். என் அக்ரிமெண்ட் கேன்சல் ஆன கோவத்துல தான் உங்ககிட்ட சண்டை போட்டு உன்னை அங்கேயே விட்டுட்டு போயிட்டேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் எனக்கு புரியுது. ஐ எம் எக்ஸ்ட்ரீம்லி சாரி. வெண்ணிலா, நீ இப்படி சைலண்டா இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ப்ளீஸ் என்கிட்ட பேச. தேங்க்ஸ். வெண்ணிலா, என்ன நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க? அதான் நீங்க நேத்தே நிறைய பேசிட்டீங்களே, இன்னும் என்ன இருக்கு பேச? என்னை குளத்துல இருந்து காப்பாத்தினதுக்கு தேங்க்ஸ். இதை தவிர உங்ககிட்ட பேச வேற எதுவும் இல்ல. வெண்ணிலா ப்ளீஸ். உன் கோவம் நியாயம்தான், ஆனா நான் வேணும்னு பண்ணல. என் சிச்சுவேஷன்ல நீ இருந்தாலும் அதுதான் பண்ணிருப்ப. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. இல்ல வருண், நான் கோவத்துல திட்டி இருப்பேன், கத்தி இருப்பேன். ஆனா என் மூஞ்சிலே முழிக்காதன்னு மட்டும் சொல்லிருக்க மாட்டேன். அது உங்களுக்கு சாதாரண வார்த்தையா இருக்கலாம், ஆனா உண்மையா அன்பு வச்சிருக்கிற எனக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளவு வலிய கொடுக்கும்னு. என்னால முடியல வருண். ஐம் சாரி வெண்ணிலா. நீங்க எதுக்கு வருண் சாரி சொல்றீங்க? தண்ணில குதிச்சு என் உயிரை காப்பாத்தினதுக்கு நான் வேணா உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லலாம். ஆனா என் மனசுல இருக்கிற வலிய முழுசா மறந்துடுவேன்னு நினைக்காதீங்க. நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு அவ்வளவு வலிய கொடுத்திருக்கு. அது அவ்வளவு சீக்கிரம் மறையாது வருண். இல்ல வெண்ணிலா, நான் ஏதோ கோவத்துல அப்படி பண்ணிட்டேன் வெண்ணிலா. இல்ல வருண், கோவத்துலதான் நம்ம மனசுல இருக்கிறது உண்மையா வெளியே வரும்னு சொல்லுவாங்க. நீங்க திரும்ப திரும்ப என்ன தப்பா நினைக்கிறதும் என்ன சந்தேகப்படுறதும் என்ன ரொம்ப ஹார்ட் பண்ணுது வருண். நான் என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு கெட்ட எண்ணம் இருக்கும்னு நீங்க ஈஸியா முடிவு பண்ணிடுறீங்க. என்னால எவ்வளவு வலிய தாங்க முடியும்? நீங்க என்ன திட்டினாலும் வெறுத்தாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்க மேல நான் வச்ச பாசம் குறையவே இல்லை. என் உயிரை காப்பாத்தின உங்களால என் மனசுல உருவாக்குன வலிய ஒரு நாளும் சரி செய்ய முடியாது வருண். என் உயிரை காப்பாத்தினதுக்கு தேங்க்ஸ். வெண்ணிலா,